வெல்கம் டு மை சேனல் இன்ஃபர்விட்டி. இன்னைக்கான வீடியோவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிச்ச ஐஸ்கிரீம் பற்றி நம்மளுக்கு தெரியாத சில இன்ஃபர்மேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐஸ்கிரீம் எல்லாம் 2500 இயர்ஸ்க்கு முன்னாடியிலே தயாரிச்சிருக்காங்க. ஐஸ்கிரீம் ஃபஸ்ட்டு எங்கேருந்து வந்ததுன்னா பெர்ஷியன்லேருந்து தான் வந்தது. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் பார்க்க எப்படி இருக்கும்னா கிரைண்டட் ஐஸ் கூட கொஞ்சம் டாப்பிங்ஸ் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் போட்டு கொடுப்பாங்க. அப்படி தான் ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீமை தயாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கிரீக்லேயும் ஆர்மன் எம்பையருக்கும் இந்த ஐஸ்கிரீம் வந்து சேர்ந்தது. அதுக்கப்புறமா நார்த் அமெரிக்காவில் ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் எல்லாருமே இந்த ஐஸ்கிரீமை செல் பண்ண ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி 1926 இந்த ஐஸ்கிரீமை ரொம்ப க்ரீமியாகவும் அப்புறமா ரெஃப்ரிஜரேட்டட் பண்ணுற மாதிரியும் தயாரிச்சிருக்காங்க. World War II அப்புறமா இந்த ஐஸ்கிரீம் நல்ல சேல் ஆச்சு. அதே மாதிரி ஐஸ்கிரீம் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு நல்ல ஏர்னிங் கொடுத்தது. அதுக்கப்புறமா யுனைடெட் ஸ்டேட்டில் எல்லாருமே இந்த ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். 90% ஆஃப் அமெரிக்கன்ஸு இந்த ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க. பார்த்தது எல்லாமே ஐஸ்கிரீமோட இன்ஃபர்மேஷன்ஸும் ப்ளஸ் அதோட ஹிஸ்ட்ரிஸும் தான். பட் இப்போது ஐஸ்கிரீமோட வெரைட்டிஸை பார்க்கலாம். எல்லாமே காமனான வெரைட்டிஸ் தான். இப்போது இந்தியாவில் அதாவது இந்தியன்ஸ் ஃபேவரட் ரெசிபீஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். அது என்னென்னா மேங்கோ, கோகனட், பாதாம், பிஸ்தா, கார்டமன், இது எல்லாமே இந்தியாவில் உள்ள ஒரு ஃபேமஸ் டேஸ்டியான ஐஸ்கிரீம்ஸ். ஐஸ்கிரீம்லாம் பார்க்க ரொம்ப யம்மியாகவும் சாப்பிட ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தாலும் அது நிறைய சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே கெடுதி. ஸோ அந்த ஐஸ்கிரீம்ஸ் நிறைய சாப்பிட்றதுனால வர பேசிக்கான நோய்கள்லாம் இப்போ பார்க்கலாம். ஹெட்டேக், கோல்ட், பிரெயின் ஃபீவர், ஓவர் வெயிட், இது எல்லாமே ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால வர ஒரு ரொம்பவே பெரிய பிரச்சனை ஆகும். ஸோ இதனால் ப்ளீஸ் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது 2 டைப்ஸ் ஆன ஐஸ்கிரீம்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ரோசன் கஸ்டர்ட். இந்த ஐஸ்கிரீம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி முட்டையோட மஞ்சள் கருவில் தான் இந்த ஐஸ்கிரீமை செய்கிறாங்க. ரெண்டாவது ஃப்ரோசன் யோகட். யோகட்னால என்னது? தயிர் தான். ஸோ இந்த ஐஸ்கிரீம் முழுக்கவே தயிரால் செய்யப்பட்டது. அதே மாதிரி கர்ட் லவருக்கு இது ஒரு பெஸ்ட் ஐஸ்கிரீம்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்குமோ அது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.